Hi friends, welcome to Pasi Rusi recipes in Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா gujarati special dhokla. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கடலை மாவு, 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் சுகர், 1 டீஸ்பூன் ஈனோ பவுடர், 1 டீஸ்பூன் மஞ்சள், தண்ணி தேவையான அளவு, ஈனோ ஃப்ரூட் சால்ட். நீங்க வந்து ஈனோ சேர்க்க விரும்பலனா உப்பு, பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1 டீஸ்பூன், 2 டேபிள்ஸ்பூன் லெமன் ஜூஸ். ஒரு மிக்சிங் பவுல்ல மஞ்சள், உப்பு, sugar, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு எந்த பதத்துக்கு வரணும்னு காட்டுறேன், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். கட்டி இல்லாம மாவை தண்ணியில கரைச்சுக்குங்க. பாருங்க, இந்த பதம் இருக்கணும். பாருங்க, இது ஒரு 5 நிமிஷம் போல ஊறட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஈனோ பவுடர் சேர்க்கிறோம். பாருங்க, நல்லா உப்பி வருது. பாருங்க, இவ்வளவு அழகா உப்பி வந்துருச்சு. ஒரு பிளேட்ல ஆயில கிரீஸ் பண்ணி வச்சிருக்கு. நம்மளோட பேட்டரை இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, ஊற்றியாச்சு. இப்போ இதை நீங்கள் எதுவுமே அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைன்னா இட்லி பாத்திரத்திலோ இல்லைன்னா குக்கர்லேயோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுக்கணும். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது, தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். உள்ள வச்சாச்சு. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். லெட் போட்டு மூடிடணும். ஒரு கடாயில 1 டீஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு, 1/2 டீஸ்பூன் கடுகு,
கடுகு பொரிஞ்சதும் 3 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கு நீட்டா. கருவேப்பிலை, அரை கப்பு தண்ணி, கொத்தமல்லி, ½ teaspoon லெமன் ஜூஸ். கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு உள்ளே குத்துனீங்கன்னா உள்ளே வந்து இந்த பாருங்க மாவாவே இல்லை, நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இப்போ வெளியில் எடுத்துடலாம். இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. பாருங்க இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக இது பண்ணி விட்டிங்கன்னா எடுத்துட்டு வந்துடும். கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லி நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, தொட்டா அவ்வளோ சாஃப்ட்டு. இப்போ நம்ம இதை பீஸ் போட்டுக்கலாம். நம்மளோட சிரபை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது மேல துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன். பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லா நல்லா அழகா இருக்கு. இதுக்கு சைட் டிஷ் வந்து கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணணும்ன்றது நான் ஆல்ரெடி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குஜராத்தி ஸ்டைல் டோக்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டோக்லா ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் போடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.